ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பவாஸ் குக்கிங். வாங்க நம்ம இன்றைக்கி தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா. மிக்சர் ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. குறப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த பவுடர் கூடவே 6 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா குறன்னு அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே மிக்சர் ஜாரில் 4 பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணி அரைச்சிட்டு அதையும் அந்த மிக்சரோடய ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருங்க. அதையும் கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் இப்பயும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ரசத்தை ஆட் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி இலை தூவிட்டு ஃப்ளேம் சிம்மில் வச்சுருங்க. ஓரத்துலேருந்துலாம் இந்த மாதிரி நுர பொங்கி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான சாப்பாடோட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.